மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடா மொட்டுகளே கண்மணியாள் தூங்குகின்றாள் காலையில் மலருங்கள் உன்னரும்புகள் மலர்கையிலே மின்மெல்லிய சத்தம் வரும் என் காதலி துயில் கலைந்தால் என் இதயம் தாங்காது மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடா மொட்டுகளே கண்மணியால் தூங்குகின்றாள் காலையில். எல்லாருக்கும் வணக்கங்க அண்ட் வெல்கம் பேக் டு அதியும் நானும். இன்றைக்கி அதியும் நானும்ல வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். இத்தனை நாள் அப்படியே வின்டரில் வீட்டுக்குள்ளேயே போயிடுச்சு. இப்போ வந்து இங்கே ஸ்ப்ரிங்கு ஸோ ஹை பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல செரி பிளாசம் ஆகிருக்கு. ஸோ பூவெல்லாம் அழகாக பூத்துருக்கு ஒயிட் கலரில். ஸோ அங்கே போகலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பிட்டோம். ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தாங்க யூஸ் பண்ணுறோம். இங்கேருந்து ஒரு 55 மினிட்ஸ் தான் ட்ராவலு. சரி அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். ஃப்ளவர்ஸ் பாரு. ஸோ எல்லா பக்கம் ஆமாம் ஆமாம் தங்கம், எல்லா பக்கமும் அழகாக பூத்துருக்கு. ஏன் அதிக்குட்டி இப்போ எங்கே போகிறோம்? எதில் போகிறோம்? ஹை பார்க் வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பயங்கர டிராஃபிக்குங்க. சரியாக ஒரு 1.5 மணி நேரம் கிட்டே ஆயிடுச்சு. அதுவும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சப்வேல ஏறிட்டு அதிலிருந்து பஸ் மாதிரி வர மாதிரி பஸ்ஸில் தான் வந்து ரொம்ப டிராஃபிக்காக ஆயிடுச்சு. இப்போ வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லேக் இருக்குது. ஸோ அங்கே அந்த உங்களுக்கு பார்த்தா தெரியுமான்னு தெரியல, அங்கே பார்த்தீங்களா ஒயிட் கலரில் தெரியுது. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம வந்து இங்கே ஒரு ஷார்ட்கட் இருக்குது, அந்த வழியில் போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே அந்த சைடில் இருந்த லேக்கு, அங்கே அத்தனை ஃபிஷ்ஷஸ் இருந்ததுங்க. நிறைய பேர் ஃபிஷ்ஷிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது பார்த்தாலே உங்களுக்கு அந்த வீடியோலேயே தெரியும், அத்தனை மீன்கள் மேலாப்லேயே நீந்திட்டு இருந்தது. உள்ளே வந்து கோல்டன் ஃபிஷ் எல்லாம் இருந்தது. அது மேபி இவங்க விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல, அழகுக்காக. ஸோ அத்தனை ஃபிஷ்ஷஸ் இருந்தது. இது போகிற வழியிலேயே என்ட்ரு ஆகி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ஒரு 2-3 ட்ரீஸ் மட்டும் இருந்தது, அழகாக பூத்து இருந்தது. ஏன்னா இப்போ வின்டரில் வந்து ஃபுல்லாக ஒன்றுமே இல்லாமல் வெறும் மரத்தை மட்டும் பார்த்துட்டு இப்போ அப்படியே பூவோடு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இது அந்த இடத்துக்கு கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். போகிற வழியில் 2 பக்கமுமே ஃபுல்லாக மரங்க அப்படியே பூத்து குலுங்கிட்டு இருந்தது. ரொம்பவுமே கூட்டமாக இருந்தது அந்த இடத்துல எல்லாம். ஸோ மேலோட்டமாக அப்படியே வீடியோஸ் மட்டும் எடுத்துட்டு அப்படியே போயிட்டோம். ஓகே இங்க இருக்கு பாருங்க. ஏங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆர்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. ஸோ சேல்ஸுக்காக அந்த மாதிரி எல்லாம் கூட வச்சுருந்தாங்க, கேன்வாஷில் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த இடம் மட்டும் அப்படியே ஃபுல்லாக மஞ்சள் கலர் பூவாக இருந்தது. அங்கெல்லாம் வீடியோஸ் எடுத்துட்டு எல்லாம் சுற்றிட்டு அதுலேயும் கூட நல்லா விளையாடிட்டு சாப்பிட்டு அப்புறம் கடைசியாக வந்து சரி சப்வேலேயே வந்து ஏறி வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த ஒரு மரம் தனியாக அப்படியே அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ எல்லோரும் வந்து செரி பிளாசம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் பெருசாக வீடியோ ஷூட் பண்ண முடியல, ஏன்னா அங்கே வந்து அது வந்து ஒரு ஹை பார்க். அது ஆக்சுவலாக அது பேர் வந்து ஹை பார்க்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஏரியா. ஸோ நம்ம நடந்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் தான் இருந்துச்சு. போகிற வழியில் ஒரு சில இடங்களில் மரங்களில் வந்து அழகாக பூ பூத்திருந்தது. ஸோ பெருசாக விலாகுன்ட்டு அதை எடுத்துக்கவும் முடியல. அண்ட் அதிரனும் வந்து ஓடி பிடிச்சி விளையாடணும், அங்கே ஓடணும் இங்கே ஓடணும் அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அவனை டேக் கேர் பண்ணிவிட்டு அப்படியே எங்களுக்கு சரியாக போயிடுச்சு. ஸோ பெருசாக ஒரு விலாக் அப்படிங்கிற மாதிரி என்னால் எடுக்க முடியல. பட் ஸ்டில் கொஞ்சம் கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருந்தேன், அதை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நான் வந்து விலாக் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு தான் போயிருந்தேன். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் ஓகே இது மட்டும் தானே மரங்க பூ, அதை வந்து அதை மட்டுமே எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கல. நாங்கள் வந்து சண்டே தான் ஆக்சுவலாக போயிருந்தோம். சாட்டர்டேவே போயிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும், ஏன்னா சண்டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மண்டே ஸ்கூல் அனுப்புறதுக்கு அதுக்கெல்லாம் கரெக்டாக இருந்திருக்கும். பட் திடீர்னு பிளான் பண்ணி போனது தான். அது இங்கிருந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்வே, அதுக்கப்புறம் ட்ரெயின், அதுக்கப்புறம் பஸ்ஸு. ஸோ பஸ் வந்து ரொம்பவுமே டிராஃபிக்காக இருந்தது, அந்த இடமே டிராஃபிக்காக இருந்தது. ஸோ ரொம்ப நிறுத்தி தான் போனாங்களே. போகிறதுக்கே ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அப்புறம் போயிட்டு சுற்றி பார்த்து நான் ஈவினிங் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு ஸ்நாக் மாதிரி கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அப்புறம் வந்து சாண்ட்விட்சு, அப்புறம் வேறு என்ன கார்ன் வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ கொஞ்சம் தூரம் போய் நடந்துட்டு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ஒரு இடத்துல உட்காந்துட்டு நம்ம ஃபுட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிருந்தால் சாப்பிட்ருக்கலாம். அங்கேயே ஒரு சில ட்ரக் அந்த மாதிரியெல்லாம் கூட இருந்தது, ஐஸ்கிரீம் ட்ரக்கு, அப்புறம் வந்து ஹாட் டாக்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு ஒரு 2.5 மணி நேரம் போல் சுற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சரி நீ கிளம்பிடலாம், நாளைக்கு ஸ்கூலும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ரூட் இருந்தது. ட்ரெயின் ஏறி மறுபடியும் ட்ரெயின்லேயே, ரெண்டுமே ட்ரெயின்னு வைங்களேன். ஸோ நம்மளுக்கு வந்து சப்வே அப்படிங்கிறதுனால டிராஃபிக்கும் இருக்காது. டக்குன்னு ஒரு 1/2 hour கூட இல்லை வீட்டுக்கே வந்துட்டோம் நாங்கள். ஸோ அந்த நாள் கொஞ்சம் ரொம்ப நல்லா போச்சு. அதுக்கப்புறம் இங்கே மதர்ஸ் டேக்கு வந்து ஸ்கூல்ஸ்லலாம் கிராஃப்ட் பண்ணியிருந்திருக்காங்க போல். கிராஃப்ட் பண்ணிவிட்டு மிஸ் சொல்லி விட்டுருக்காங்க இந்த மாதிரி. ஆக்சுவலாக ஃப்ரைடே ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கான் அண்ட் சண்டே வந்து மதர்ஸ் டே. ஃப்ரைடேவே மிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் வந்து மாமிக்கு தெரியாமல் ஒழிச்சு வச்சிடணும், ஹைட் பண்ணி வச்சிடுங்க, அப்புறம் வந்து சர்ப்ரைஸாக மதர்ஸ் டே கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க போல். அவன் வந்து அம்மா அப்பா 2 பேர்த்துக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தோம் வெள்ளிக்கிழமை. எங்களை டோருக்கு வெளியிலேயே நிற்க வச்சுட்டு பேக்குள்ளே வச்சுருந்துருக்கான். நான் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன், அது வந்து ஹைட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் உள்ளே வந்து டிவி ஸ்டாண்ட் கடியில் வச்சுருக்கான். யூஸ்வலாக வேறு எங்கேயாவது தான் அவன் ஒழிச்சு வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பான். டிவி ஸ்டாண்ட் கடியில் சுத்தமாகவே தெரியாது, அங்கே வந்து ஒழிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தான். ஆக்சுவலாக இதுதான் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க ஸ்கூல்லேருந்து. ஒரு கிளாஸ் ஜார் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் கொடுத்து விட்டுருந்தேன். அதில் இது ஃபெவிகால் போட்டு பேப்பர்ஸ், கலர் பேப்பர்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. அண்ட் இந்த கார்டு இது இப்படி ரோல் பண்ணி இருங்க காட்டுறேன். இப்படி வச்சு கொண்டு வந்துருந்தான். இது அவனோட ஹேண்ட் பிரிண்ட் போல். பிரிண்ட்டு நான் ஹேண்ட் பிரிண்ட் வச்சேம்மா அப்படின்லாம் சொன்னான். அப்புறம் லீஃப் இதெல்லாம் கட் பண்ணி அவங்களே ஒட்டியிருக்காங்க. ஒட்டிட்டு உள்ள வந்து அவனே எழுதியிருக்கான், டு மாம், ஐ லவ் மாம், ஹாப்பி மதர், ஃப்ரம் மதிரன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஹார்ட் எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுத்தான். அப்புறம் சரின்ட்டு நான் வந்து இதில் ஒரு லைட் மாதிரி செட் பண்ணி நைட் பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். கேண்டில் செட் பண்ணி நைட் வந்து இந்த கலர்ஸ் கூட அது எரியிறப்ப ரொம்பவுமே அழகாக இருந்தது. நான் உங்களுக்கு அதை நைட் எடுத்து உங்களுக்கு சைட்லேயே வந்து அந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். ஸோ அழகாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க கையிலேயே பண்ணி கொடுக்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் சண்டே மார்னிங் அவன் எந்திரிச்சதுமே ஹாப்பி மதர்ஸ் டே அம்மா, லவ் யூ ஸோ மச் அப்படின்லாம் சொன்னான். ஓகே, பையன் பெருசாகிட்டு இருக்கான், இதெல்லாம் தெரிஞ்சு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சாட்டர்டே வந்து இங்கே லைப்ரரியில் வந்து ஒரு ப்ரோக்ராம் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க. ஒரு மணி நேரம் ஒரு 2 ஸ்டோரி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெயிண்டிங்ஸ் இருங்க காட்டுறேன். ஸோ 2 ஸ்டோரி சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா வந்து அவங்க பெயிண்டிங் எல்லாம் வச்சுருந்தாங்க ஒவ்வொரு டேபிள்லேயும். அது வந்து அவங்களே சொல்லி கொடுத்தாங்க எப்படி செய்யணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவங்க சொல்லி கொடுத்தது வந்து இந்த மாதிரி, இது நான் பண்ணது அங்கே. அதுக்கப்புறம் இது அதிரன் பண்ணலாம். மதர்ஸ் டேக்காக அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணி ப்ரெசென்ட் பண்ணுங்க அம்மாவுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக இது பண்ணியிருக்கான். அப்புறம் இது ஒன்று அவனே வரைஞ்சான், இதெல்லாம் ட்ராப்லெட்ஸு, அப்புறம் இது ஃப்ளவரு அப்படின்லாம் சொல்லி வரைஞ்சிட்டு இருந்தான். ஸோ அப்படி சாட்டர்டே வந்து அப்படி டைம் பாஸ் ஆகிடுச்சு. அப்புறம் என்னென்னா இங்கே வந்து சூப்பராக வெதர் எல்லாம் ரொம்பவுமே நல்லா இருக்குது. இப்போல்லாம் 17-20 கிட்டேயே இப்போ இந்த வீக்கெல்லாம் வரப்போகுது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. இனிதான் நான் வந்து கார்டன் ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், லாஸ்ட் இயர் கொஞ்சம் ஏர்லியாக ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நான் பார்த்து வச்சுருக்கேன் என்னென்ன செடியெல்லாம் என்னென்ன டெம்பரேச்சரில் வந்து அது வளரும் அப்படின்னுலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஈவினிங்கே பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் அதிரன் கூட வச்சுட்டு பண்ணால் அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால அவன் வந்ததுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னொன்று, இப்போ ஈவினிங் ஒரு ஸ்நாக் மாதிரி செய்யலான்ட்டு இருக்கேன். மோஸ்ட்லி அவனுக்கு வந்து நான் ரைஸ் தான் ஊட்டுவேன் வந்ததுமே. இன்றைக்கி லெமன் ரைஸாகவே கொடுத்து விட்டுட்டேன். ஸோ மேக்ஸிமம் சாப்பிட்டு வந்துடுவான்னு நினைக்கிறேன், பட் தெரியல, வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ ஒரு பொட்டேட்டோ வச்சு ஒரு ஸ்நாக் பண்ணலான்ட்டு இருக்கேன். அது எப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
என்ன பண்ணியிருக்கீங்க அதிக்குட்டி? எங்க போச்சு? யாருக்காக ஹைட் பண்ணி வச்சிருக்க? எப்ப கொடுப்ப அது? ஓகே, அம்மாக்கு எப்ப கொடுப்ப? எங்க ஹைட் பண்ணிருக்குது என் தங்கம்? தள்ளிக்கோ. என்ன வச்சிருக்கீங்க? பாவதிரன், யாருக்கு இது? மொட்டை அழகா ஹைட் பண்ணி வச்சிருக்க. என்ன பண்ணிருக்கீங்க? பார்த்துட்டு தரேன்டா. டே கூட என்னமோ செஞ்சு கொண்டு வந்திருக்கிறீங்களா அம்மாவுக்கு? அச்சோ, பியூட்டிஃபுல்டா தங்கம்மா. லாண்ட்ரியில துணியெல்லாம் போட்டு வந்திருக்கேன். மெஷின் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் காலையில தான் இது மாவு முடிஞ்சிருச்சுன்னு அதுவும் வாட்டி வச்சிருக்கேன். ஸோ வேலைகள்லாம் மித்தது இந்த வீடு கிளீனிங் அதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து பொட்டேட்டோவில் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக் பண்ணி காட்ட போகிறேன். இதை ஃபர்ஸ்ட் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பேபி பொட்டேட்டோஸ்ங்க, குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா? அதில் வந்து ஒரு 5 பொட்டேட்டோ போல் நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். லைட்டாக உப்பும் சேர்த்திருக்கேன். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசிலுக்கு விடலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. இருங்க தெளிவாக காட்டுறேன். பொன்னாங்கண்ணி கீரை இப்போ ரீசெண்டாக வாங்கி சமைச்சிருந்தேன். அதோட தண்டை வந்து தண்ணியில் போட்டு வச்சு நல்லா ரூட் பாருங்கள், சூப்பராக ரூட் வந்திருக்கு. இங்கேயும் அப்படியே குட்டி குட்டியாக லீவ்ஸ் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு குட்டியாக அங்கங்கே. ஸோ இது வந்து நான் அப்படியே இதில் மண்ணில் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது ஏன்னா லாஸ்ட் டைம் இதே மாதிரி தான் நான் பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்திருந்தது. நான் ஒரு 4 வாட்டி கிட்டவே பருப்புலலாம் போட்டு கடைஞ்சேன். பொரியலுக்குன்னு நம்ம அந்த அளவுக்கு கிடைக்காது. பட் நான் இது வந்து இது பருப்பில் போட்டெல்லாம் கடைஞ்சேன். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ அது வச்சுருக்கேன். அப்படியே கையோடு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் லெமன் ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். லெமன் ரைஸும் பொட்டேட்டோ பொரியலும். மேக்ஸிமம் வந்து பருப்பு அந்த மாதிரி வைப்பேன். ஆனால் வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாள் இல்லை 2 நாள் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் ஏதாவது செஞ்சுடுவேன். பார்த்தீங்கன்னா 2 விசில் விட்டு விசில் அடங்கினதுக்கப்புறம் பொட்டேட்டோ எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். அப்படியே இப்போ இதில் ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். கூட என்னென்னலாம் ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ஆயில், அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கரம் மசால் பொடி, அதுக்கப்புறம் தேவைங்கிற அளவு உப்பு. ஆல்ரெடி உருளைக்கிழங்குக்கு போட்டு தான் நம்ம வேக வச்சுருப்போம். பட் ஸ்டில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது வரமிளகா இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நான் ஜஸ்ட் லைட்டாக நுணுக்கி எடுத்துட்டேன். சாரி, அது வந்து போட்டிருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸு. அதுக்கப்புறமா இதில் வந்து பூண்டு தட்டி ஒரு 2 பல் பூண்டு, அதை வந்து நல்லா தட்டி சேர்த்திக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம சேர்த்துறதெல்லாம் அதில் படுற மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து இதை ஒரு பேக்கிங் ட்ரேல வச்சிடலாங்க. சாரி, வச்சுட்டு இதை வந்து ஏதாவது ஒரு கனமான டம்ளரோ ஏதாவது வச்சு ஒரு அமுக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி. இன்னுமே சின்ன சைஸ் பொட்டேட்டோ கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இதுக்கு சிறுசு எனக்கு கிடைக்கல. ஓகே, இப்படி அழுத்தி விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 300 டிகிரி
ஃபாரன்ஹீட்டில் ஒரு 15 மினிட்ஸ் 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே பேக் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வந்து குக்கர் தான் இருக்குது அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு சில்வர் பாத்திரத்துலேயோ இதுலையோ குக்கருக்குள்ளே வச்சு கூட நீங்கள் பேக் பண்ணி எடுக்கலாம். இப்போ நான் அவனில் வச்சு எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு பேக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சீஸ் ஆட் பண்ணணும். மேலாப்பில் இந்த சீஸ் பார்த்தீங்கன்னா இது அப்படியே நம்ம சாலடுக்கு அதுக்கெல்லாம் வச்சு அப்படியே போட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரியான ஒரு சீஸு. 3 சீஸ் பிளெண்டு வரேன் தாங்க வர பாரு உனக்கு ரெடி ஆயிடுச்சு. சீஸ் மேலே போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வந்து இது கொத்தமல்லி தழை அப்படியே லைட்டாக தூவி விட்டுடலாம். இப்போ மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்து அந்த சீஸ் மெல்ட் ஆனால் போதும், அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இது நான் மறுபடியும் வந்து உள்ளே வைக்க போகிறேன். வரேம்மா மெல்ட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. கடைசியாக வேணுன்னா நம்ம லைட்டாக பெப்பர் தூவுறதுனா தூவி விட்டுக்கோங்க. ஸோ சூப்பரான பெப்பர் வேணாமா, அதான் இதில் மட்டும் அம்மா தூவல, இது எடுத்துக்கலாம். ஓகே, இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் வந்து கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீ கை வச்சுட்டு இருக்க. பிளேட்டில் வைக்கிறேன். தங்கமானோ சூடாக இருக்கு. பூண்டு வர மாட்டேது. ஸோ பூண்டு வந்து நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பி ஆயிருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம் மதி. ஏன் நல்லா இருக்குடா. வா அதிமா. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.